Hi guys, welcome back to our channel. First of all வந்து நம்ம வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். எதுக்கு அப்படின்னா இதுக்கு முன்னாடி உங்கள் மீனவன் அண்ணன் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெரிய யூடியூப் ஸ்டார். அவரோட கடை வந்து திருநெல்வேலியில் ஓப்பன் பண்ணாங்க. நாங்கள் ஆக்சுவலாக வந்துட்டு வீடியோ பண்ணோம். நாங்கள் எதிரே பார்க்காத அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அது போக நிறைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. ரொம்பவே சந்தோஷம். புது சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து வெல்கம் டு அவர் சேனல். அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன பார்க்க போகிறோம் சைஸு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7லேருந்து 8 அடி ஆழம் இருக்கும். என்ன பார்க்க போகிறோம் சைஸு இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட 1.5 மாதம் வெளியே போக முடியாத அளவு மழை, சரியான மழை பெஞ்சுது. இந்த மலைகளில் எங்கே வெள்ளம் பாஞ்சிருக்குது. கடைக்கு போக முடியல, வீட்டுக்குள்ளே தண்ணி இருக்கும். ஸோ அந்த வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம், பின்னாடி பார்க்கலாம் நம்ம. ஆமாம் கைஸ், என்னென்னா திருநெல்வேலியில் ஏகப்பட்ட இடத்துல வெள்ளம் வந்துட்டுருக்கு. நம்ம இப்போ வந்து அதை ஒரு வீடியோவாக பண்ணலாம் அப்படின்னு தான் ஒரு சின்ன கான்செப்ட். ஏன்னா நமக்கு திருநெல்வேலியில் எங்கெங்கே தண்ணி இருக்குது, எங்கெங்கே தண்ணி தேங்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா, நம்ம திருநெல்வேலி தாமிரபரணி ஆறு, ஸோ வற்றாத ஜீவநதின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் வற்றினதே கிடையாது. நான் சின்ன குழந்தை பார்த்துருக்கேன். வெள்ளம்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய வெள்ளம் வந்து திருநெல்வேலியில் 1992 இருக்கிறதே திருநெல்வேலி ஜங்ஷன்லேருந்து எல்லா பக்கமும் பெரிய வெள்ளமாக வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் நல்ல தண்ணி தேங்கியிருக்க இடத்த பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் பார்க்குறேன். ஸோ ஆமாம் கைஸ், போன வருஷமும் சொன்னாப்புல திருநெல்வேலியில் ரொம்ப நிறைய வெள்ளம். இந்த வருஷம் நம்ம திருநெல்வேலியில் என்ன நடக்குது அப்படின்றத வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வீடியோ மட்டும் இல்லை, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச புது சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ண சொல்லுங்கள். ஸோ இது போக புதுசாக நாங்கள் வீடியோஸ் போடுவோம். ஸோ வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கமான். கைஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நயினார் குளம் அப்படின்றது இதுதான். நம்ம திருநெல்வேலியில் நயினார் குளம் அப்படின்றது ஒரு பெரிய குளம் இங்கே வந்து இருக்கிறது. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ நயினார் குளத்தில் தான் இருக்கோம். திருநெல்வேலியில் இருக்கிற மோஸ்ட்டாக வந்து விவசாயம் வந்து நம்ம நயினார் குளத்தை நம்பி தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. அண்ட் தென் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி டவுன் அந்த சுற்றி வட்டாரத்தில் இருக்க எல்லா ஏரியாவுக்கும் ஸோ இங்கேருந்து தான் தண்ணி வந்து பக்கத்தில் வந்து நயினார்குளம் மார்க்கெட் இருக்குது. அண்ட் தென் வே பார்த்திங்கன்னா, ஸோ நாங்கள் நின்றுருக்கோம். ஸோ அந்த வே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து போட்டிங்காக நம்ம வந்து போட்டிருந்தாங்க. ஸோ போட்டிங் போட்ட அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஸோ அதனால் போட்டிங் விட முடியல. இப்போ தண்ணி அதிகமாக இருக்குது, போட்டிங் விடுவாங்களான்னு தெரியல. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7லேருந்து 8 அடி ஆழம் இருக்கும். இது வந்து குறுக்குத்துறை கோயிலுக்கு போகக்கூடிய இது வந்து கல்தூண் பாலம்னு சொல்லுவாங்க. இது வழியாக தான் வந்துட்டு நம்ம குறுக்குத்துறை கோயிலுக்கு வந்துட்டு நம்ம போகணும். அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குறுக்குத்துறை கோயில் இருக்குது பின்னாடி. எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம திருநெல்வேலின்னு எடுத்துக்கிட்டாலே, திருநெல்வேலியில் வெள்ளம்னு எடுத்துக்கிட்டாலே வந்துட்டு குறுக்குத்துறை கோயிலில் அந்த மண்டபம் முங்குறதை வந்து எல்லோரும் எடுத்து போட்டுருவாங்க. நீங்கள் அப்படியே பார்க்கலாம், இங்கேருந்தே அந்த வியூ பார்க்கலாம். பாருங்கள், குறுக்குத்துறை கோபுரம், அப்புறம் வந்துட்டு அந்த மண்டபம் வந்து உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்களா? அதாவது என்னென்னா, குறுக்குத்துறை கோயில் வந்து கிட்டத்தட்ட வழக்கம் போல் முக்கால்வாசி முங்கிருச்சு. இப்போ வந்து என்னென்னா, நம்ம ரொம்ப கிட்ட போக முடியாது, ஏன்னா அங்கே லேடிஸ்லாம் குளிச்சுட்ருக்காங்க. ஸோ பாடிக்கு டேமேஜ் ஆகிரும். ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறோம், பாருங்கள். அதாவது எங்கள் குறுக்குத்துறை கோயிலுக்கு வந்தது எனக்கு ஒரு சின்ன மெமரிஸ் ஞாபகம் வந்துருச்சு. என்னென்னா, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்களுக்கு வந்து இப்படி தான் யாரும் இல்லாமல் விநாயகர் கோயிலில் வச்சு கல்யாணம் முடிச்சோம். யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. இப்போ நம்ம அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா குறுக்குத்துறை தாண்டி குறுக்குத்துறை கோயில் அங்கே இருக்குது. அது பக்கத்தில் ஒரு இடத்துக்கு வந்தோம். பாலம் இருக்குது. பாலம் எங்கே இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. தண்ணியை பார்த்தீங்கன்னா எங்கள் திரும்பி எவ்வளோ ஃபோர்ஸில் போயிட்டுருக்குன்னு சொல்லி காடுகிட்ட பாருங்கள். ஃபோர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளோ ஃபோர்ஸாக போயிட்டுருக்குது. இதுக்கப்புறம் போகாதீங்க, இழுப்பு ரொம்ப இருக்குன்னாங்க. ஸோ அதெல்லாம் இங்கேயே வச்சுட்டோம். வந்து குளிச்சுட்டு இருக்கிறாங்க. தண்ணி ஃபோர்ஸ் எனக்கு தெரிஞ்சு பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குது. தண்ணியில் கூட்டிகிட்டு தான் இருக்குது, குறையலை. அதான் டேம் நினைக்கிறேன். எல்லாம் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. எனக்கு நிற்க முடியல, நடுங்குது. சரி, நம்ம அடுத்த இடத்துக்கு போயிடலாம் வாங்க. போ
கீரை இப்படி ஆஃப் பண்ணா முடிஞ்சிடும். திருநெல்வேலியில் வந்து எங்கெங்கே வெள்ளம் இருக்குது அப்படின்றத நம்ம வரிசையாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த இதில் வந்து இந்த ஏரியா பேர் வந்துட்டு ஏரியா பேர் என்னென்னு கல்லணை தெரு நம்ம டவுனில் இருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கே அந்த ஏரியா அதாவது என்ன எப்படி சொல்கிறதுனா அந்த தெரு ஃபுல்லாமே தண்ணியாக இருக்குது. ஆக்சுவலாக வீட்டுக்குள்ளே எல்லா பக்கமும் தண்ணி வந்துடுச்சு அப்படின்றாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படின்னா வீட்டுக்குள்ளே தண்ணி ஃபஸ்ட்டோடு எல்லாமே ஒரு கடைக்கு போக முடியல, ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. என்ன பண்ணுறது, திருநெல்வேலிக்கு ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு வெள்ளம் பெருசாக நான் பார்த்ததே இல்லை. கிட்டத்தட்ட எல்லாமே மேடாக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறது, இதை எப்போ அந்த தண்ணியெல்லாம் வந்து வடிஞ்சு நமக்கு வந்து இவங்களுக்கு இயல்பு நாள திரும்பும் அப்படின்றது தெரியல. வாங்க நம்ம அடுத்த என்ன இடம் இருக்குதுன்னு பார்ப்போம். அடுத்த வியூ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கருப்பந்தொரை ஆற்றுப்பழம் தான் வந்திருக்கோம். ஆற்றுப்பழம் வந்து தரப்பழம்னு சொல்லுவாங்க. ஆற்றுப்பழம் வந்து வேறு மாதிரி இருக்கும். அது நம்ம அடுத்த வீடியோ காமிக்கிறோம் உங்களுக்கு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வியூ தெரியும் நினைக்கிறேன். வெள்ளம் அவ்வளோ போயிட்டு இருக்குது. அதுவும் மண்டபம் பார்த்தீங்கன்னா மேலே மாடு வச்சு அவ்வளோ ஹைட் இருக்கும், அவ்வளோ ஹைட் இருக்கும். இப்போ அந்த அதுக்கு முக்காலவே முடிஞ்சிருச்சு. இப்போ அது இந்த ஒரு வியூ பாருங்கள், இந்த ஒரு வியூ தெரியும் உங்களுக்கு. இந்த வியூ பார்த்தீங்கன்னா நாங்கள் உட்காந்து அதுவுமே தண்ணி போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லுமே தண்ணி தான். இன்னும் கொஞ்சம் புரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாலத்துக்கு மேலே தண்ணி போகும். ஸோ இந்த வெள்ளத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மக்கள் வந்து குளிச்சுருக்காங்க. ஆற்றுல குளிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி ஆற்றுல குளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளத்துலேயும் இந்த பசங்க வந்து மீன் பிடிச்சிருக்காங்க. அவங்களோட எத்தனை மீன் மாட்டிருக்கு என்னன்னு கேட்கலாம் வாங்க. என்ன பண்ணிட்டு மீன் பிடிக்க மீன் வருதா? எத்தனை மீன் பிடிச்சிருக்கீங்க வரைக்கும்? இப்போதான் வந்தீங்களா ஸ்கூல் போல்? மீன் சாப்பாடு நினைக்கிறேன். காட்சி மண்டபத்தில் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ தண்ணி பாருங்க. எங்களால் நிற்கவே முடியல. பஸ் தான் போகுது. மேலே அதாவது இடுப்பளவு தண்ணி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெள்ளத்தில் வந்து நந்தி முக்கியமாக அழைக்கிட்டு இருக்கோம். இதில் ஸ்கூல் பசங்க வியூவுக்கு தப்பாக போச்சு. அவங்க அங்கே ஏறி பிடிச்சிட்டு இருக்காங்க. காட்சி அது வண்டி போகக்கூடாதுன்னு சொல்லி பாடினது. அது அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ உதவியாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கூல் பசங்க மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. நான் சொல்லி தான் நினைக்கிறேன். எனக்கு தப்ப முடியல. அடுத்த வீடியோ இப்போ அடுத்த வீட்டில் போகணும்னு பார்க்கலாம். அது பிடிக்க எல்லா வீட்டிலும் பார்த்துக்குவாங்க சொல்லிட்டு நிறைய வடிகால்களில் வந்து இருக்குது காட்சி மண்டபத்தில். இப்போ காட்சி மண்டபம் எழுத்து பேர் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லையப்பர் சுவாமி வந்து இங்கே வந்து காட்சி அருள்வார்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் காட்சி மண்டபம் சொல்லி பேர் வந்துச்சு. இதே ஒரு வெள்ளம் வந்துருக்கு. கைஸ் பார்த்துருப்பீங்க வீடியோவில் எந்த மாதிரி நம்ம நெல்லை வந்து எந்தெந்த இடத்துல வெள்ளங்கள் இருக்குது, எங்கெங்கெல்லாம் தண்ணி இருக்குன்றதை முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வீடியோவில் காட்டியிருக்கோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.